ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ட்ரைபாட்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டான டைமில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். இது ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் இது மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரிவ்யூ வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உடனே வரும். இது அலுமினியம் ஸ்டாண்டு. ஓப்பன் பண்ணோடனே இந்த அட்டை பாக்ஸ்லேயே வந்து இதோட ஹைட் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்குன்னு மேனுவல் புக் எதுவுமே தரல. ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி கிளாத்தில் தான் கவர் பண்ணியிருந்தது. இதோட பேக்கேஜ் வந்து அட்டை பாக்ஸ்க்குள்ளே ஒரு கிளாத்தில் வந்து இதை கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்ரெடி வந்து ஃபிட் பண்ணியிருக்கும். மேலே இருக்க அந்த ஹோல்டர் மட்டும்தான், மொபைல் ஹோல்டர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணாமல் இருக்கும். அதை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 287 தான். கம்மியான பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான ஒரு ட்ரைபாட் தான். மொபைல் ஸ்டாண்டு நிறைய விதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் மல்டி பர்பஸ்க்கு. அலுமினியம் ஸ்டாண்ட் தான். நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணும்போது அப்படியே மடித்து வச்சிடணும். இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு அந்த ட்ரைபாட் வந்து கிடைக்கிறது உண்மையிலே பெரிய விஷயந்தான். இதோட லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நம்ம இதோட லைஃப் வந்து நமக்கு வரும். நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா இதோட ஸ்டாண்ட் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் ஸ்ட்ராங்காக இருக்காது, ஓரளவுக்கு தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கும். உங்களுக்கு இதை விட ஹை ப்ரைஸ்லலாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ரிவ்யூஸ் போட்டு. ஹைட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த கிளிப்ஸ் எல்லாம் ஒன்றா எடுத்து விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஹைட் உங்களுக்கு வந்துட்டு கம்மியான ஹைட் வேணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் இதே மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இந்த கிளிப்ஸ் எல்லாம் டைட் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்கும். இப்போ மொபைலை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிளிப்பில் நீங்கள் மொபைலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மொபைல் வச்சுடுங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ மேலே கொடுத்துருப்பாங்க. அதை லைட்டாக நீங்கள் வந்துட்டு கழட்டிட்டு அதில் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. மொபைல் வச்சுட்டு டைட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொபைல் அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பொசிஷன்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான பொசிஷன்ஸில் அது வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். 287 ருப்பீஸ்க்கு உண்மையிலே வந்து ஒரு வர்த்தான ஒரு ட்ரைபாட் தான். தாராளமாக இதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல் நீங்கள் வீடியோ எடுப்பீங்க. ஸோ அந்த மொமெண்ட்டில் உங்களுக்கு வந்து இந்த கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்துட்டு இந்த ட்ரைபாட் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா யூஸ் ஆகும். எனக்கு பர்சனலி இது நல்லா யூஸ் ஆச்சுன்றதுனால தான் நான் இதை அப்லோட் பண்ணேன். நான் இப்போது ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு பக்கத்தில் வச்சு செட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு என்ன பொசிஷன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு வச்சுக்கலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சேஃபான இடத்துல வச்சுக்கோங்க. இது பத்திரமா வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட ஓவரால் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய அயன் கடாய் அண்ட் கேஸ்ட் அயன் கடாய் இதை பற்றின ரிவ்யூவும் போட்டிருக்கேன். அண்ட் ரீசெண்டாக குக்கர் வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த ட்ரைபாட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.